இப்போ நான் வந்து என் தோட்டத்தில் வந்து குடமிளகாய் பறிச்சிட்டேன். இப்போ 4 பீஸ் லெக் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 குடமிளகா, தனி மிளகாத்தூள், எண்ணெய், உப்பு, மஞ்சள், ஒரு கிண்ணம். ஃபஸ்ட்டு நான் வந்து 4 லெக் பீஸுக்கும் மசாலா தடவ போகிறேன். இப்போ மேல் தோலை வந்து நாங்கள் உரிச்செடுக்கணும். தோலெல்லாம் உரித்ததுக்கப்புறம் கத்தியால் வந்து வெட்டி விட போகிறேன். அப்போ தான் வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கும். இப்போ 4 காலையும் வெட்டிய பிறகு மசாலா வந்து நான் தடவ போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றினா மசாலா வந்து இறைச்சியில் ஒட்டுப்படும். இதை பொரிக்கும் போது மசாலா வந்து வெளியேறாது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நாலு பீஸுக்கும் தேவையான அளவு உப்பை நீங்களும் போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நான் மஞ்சள் போடுறேன். மஞ்சள் வந்து வெடுக்கு இல்லாமல் ஆக்கிறதுக்கு மஞ்சள் போடுறேன். அடுத்து வந்து நான் தனி மிளகாத்தூள் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மற்றது கறித்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவு போட போகிறேன். இது காரத்துக்கு ஏற்ப. கொஞ்சம் ஆயில் வந்து மேலால் ஊற்ற போகிறேன். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு அளவாக கொஞ்சம் ஊற்றினா காணும். இனி நல்லா 4 பீஸ்லேயும் மசாலா சேர்கிற வண்ணம் நல்லா மிக்ஸ் பண்ணி 10லேருந்து 20 வரை வந்து நிமிடம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறம் பொரிக்கணும். எண்ணெய் பூசினதால தான் அது வந்து மசாலா வந்து நல்லா இறங்கும் இறைச்சியில். இங்கே பொரிக்கும் போதும் விலகாது. இப்போ நான் வந்து இதை 20 நிமிஷம் வந்து மேரினேட் பண்ணி வெயிட் பண்ண போகிறேன். அதுக்கு பிறகு தான் நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பப்ரிக்கா 2ஐயும் நான் பெரிய பெரிய துண்டாக வந்து கட் பண்ண போகிறேன்.
இதை வந்து நாங்கள் கிரில் மாதிரி பொரித்து எடுக்க போகிறோம். நிறைய எண்ணெய் விடக்கூடாது, லைட்டாக எண்ணெய் விட்டு லைட்டாக பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ 2 மிளகாயையும் வெட்டிட்டு இன்னொரு கிண்ணத்தில் வந்து நான் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ நான் 2 பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன் அடுப்பில். ஒன்று வந்து இறைச்சியை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் அளவு ஊற்றியிருக்கிறேன். அடுத்த பாத்திரத்தில் வந்து இது ஒலிவேல் வந்து ஊற்றியிருக்கேன். மரக்கறியை நான் வந்து கிரில் மாதிரி வதக்கி எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் வந்து கொதிக்கணும். மரக்கறி நீங்கள் வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஒலிவேல் விட்டால் காணும், நீங்கள் வேறு எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ எண்ணெய் நல்லா கொதித்த பிறகு இந்த லெக் பீஸை வந்து நான் பொரித்து எடுக்க போகிறேன். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்செடுக்கணும். நீங்கள் ஹீட் வந்து ஹையில் வைக்காமல் லோ ஹீட்டில் வச்சிங்கன்னா இறைச்சி உள்ளே நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ வந்து கெமிசா மரக்கறி வந்து வதக்கி எடுக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு, போட்டுட்டு வெட்டி வச்சிருக்க குடமிளகா வந்து இப்போ எண்ணெயில் வந்து போட்டுட்டேன். லைட்டாக வதங்குற தண்ணியில் வந்து உப்பு வந்து அரோமா இந்த குடமிளகா வந்து தேவையான அளவு பொரியக்கூடாது. இளம் பருவத்தில் வந்து நாங்கள் எடுக்கிறோம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் நான் அரோமா மிக்ஸ் பண்ணுறேன். அரோமா வந்து டேஸ்ட்டுக்கு போடுறது கொஞ்சமாக போட்டிங்கன்னா காணும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக வதங்கி வர தண்ணியில் வந்து நான் தனி மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன்.
இங்கால இறைச்சியும் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நான் வந்து அடுத்த பக்கம் வந்து மாற்றி விட போகிறேன். மாற்றி விட்டுட்டு இந்த இறைச்சி நான் எடுத்துட்டு அடுத்த பீஸை வந்து போட போகிறேன். குடமிளகா வந்து சரியான பதம் வந்துட்டு இதை நான் வந்து இன்னொரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுக்க போகிறேன். இப்போ வந்து தாத்தா சாஸ் செய்கிறதுக்கு நான் வந்து 2 முட்டை வந்து தாத்தா சாஸுக்கு 2 வெங்காயம் வந்து நறுக்கி சின்ன சின்ன துண்டாக ஆக்க போகிறேன். போத்தலில் அடைச்சி வைக்கிது அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்க போகிறேன். இன்னொரு பெரிய பாத்திரம் எடுத்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் குருக்கள் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். மயோனஸ் சாஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் வந்து இதோட நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ சாஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மயோனஸ் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து 2 பேருக்கு
செய்கிறதால அதுக்கேற்ற அளவு நான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையண்டா போட்டுக்கொள்ளுங்க. அது ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு வைக்கிறது. இப்போ முட்டையும் நல்லா அவிஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறம் முட்டையை நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட போகிறேன். இப்போ வந்து முட்டை அவிய வச்சு அதை எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து முட்டையை வந்து நல்லா சிறு சின்ன சின்னனா வெட்டி போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா கலவையும் வந்து கரண்டியால் வந்து மசிச்சு மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு மயோனஸ் காணாட்டி இன்னும் கூட போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா தாத்தா சோஸ் வந்து ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் வந்து இதை வந்து சிக்கன் சர்வ் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்படி இருந்தாண்டு எனக்கு கமெண்டில் எழுதுங்க. தேங்க்யூ, பாய்.